அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஃபுட் ஏரியா திருநெல்வேலி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பாவக்காய் வச்சு ஒரு டேஸ்டியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுங்க, இது பாவக்காயான்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டு சாப்பிடுவாங்க. ஒரு கசப்பு கூட இருக்காது. வாங்க இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 2 பாவக்காய் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மீடியம் சைஸில் எடுத்துக்கோங்க. முதல்ல இதை கட் பண்ணிடலாம். எந்த மாதிரி கட் பண்ணணும்னா, பொரியல் பண்ணுற மாதிரி, குழம்பு பண்ணுற மாதிரி கட் பண்ணக்கூடாது. ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்சு தாங்க இதை எடுக்கணும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணால் தான் சரியாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான பாவக்காவாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் இன்னும் நல்லாயிருக்கும். பாவக்காய் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாமே கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம். இந்த பாவக்காயை நான் ஏற்கனவே வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் போல் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு காரமே வேண்டாம்னா காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி. இதுக்கு மஞ்சள் பொடி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. நெக்ஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கடலை மாவு வேண்டாம்னா மைதா மாவு இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் ரெண்டில் ஏதோ ஒன்று சேர்த்துக்கோங்க. ஆனால் இதுவுமே கடலை மாவு எடுத்த அளவே சேர்த்தா போதும். நெக்ஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்க்குறேன். இப்போ ஒரு ஹாஃப் லெமனை பிழிஞ்சு விடுறேன். லெமனை அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா புளிப்பு அதிகமாக இருக்கும், சாப்பிட முடியாது. நம்ம எடுத்த பாவக்காய்க்கு இவ்வளோ லெமனே போதும். கசப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே இருந்தால் தான் டேஸ்டியாக இருக்கும். ஆனால் இது எல்லாமே அளவாக இருக்கணும். ஒன்று கூடிட்டாலும் சாப்பிட முடியாது. அதனால் நான் சொன்ன அளவே எல்லாமே சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே கலந்து வச்சாச்சு. இப்போ இதை பொரிச்சு எடுத்துடலாம். இதை பொரிக்கிறதுக்கு கடாய ஸ்டவ்வில் வச்சு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும், அதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ ஒன்றொன்னா சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் ஏன் இப்போ உங்களை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ண சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணுறதுனால நல்லா வெந்து சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் பொரிச்சு எடுக்கும்போது ஸ்டவ்வை ஹை ஹீட்டில் வைக்க வேண்டாம், மீடியம் ஹீட்டில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. சரியாக 5 நிமிஷத்தில் இதை எடுத்துடலாம். இப்போ எல்லாமே ஓரளவு வெந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே திருப்பி போட்டுடலாம். இன்னும் இது நல்லா வேகணும், அதுக்கப்புறம் இதை எடுத்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்கிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அவ்வளோதான், எல்லாமே நல்லா வெந்துட்டு இப்போ இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி கலர் வந்ததுமே எடுத்துக்கோங்க. ரொம்ப கருகிட்டுனா நல்லா இருக்காது. நம்மளுடைய டேஸ்டியான பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆகிட்டு பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. நான் சொன்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே இந்த மாதிரி கிறிஸ்பியாக வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தேங்க்யூ.